ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் தான் இருக்கோம். நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மைசூர் டு கேரளா லோடு ஏற்றிருந்தோம். அப்புறம் வந்து இன்னும் வண்டிக்கு ஒன்றும் போகல. என்னென்னு பார்த்தீங்கன்னா லோடு வந்து கேட்டிருந்தோம், இன்னும் லோடு கிடைக்கல. சரி, இப்போது ஊரில் தான் இருக்கோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து செகண்ட்ஸ் தான் வாங்கியிருந்தோம். நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க உங்கள் வண்டி என்ன ரேட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு. நம்ம வண்டி வந்து மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2018. வாங்கினது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தான். செகண்ட்ஸ் தான் வாங்கியிருந்தோம். செகண்ட்ஸ் விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9,70,000 வந்துச்சு நம்ம ரேட் மட்டும். இது வந்து புரோக்கர் மூலமாக தான் போயிருந்தோம். புரோக்கர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் தான் நம்பர் எடுத்திருந்தோம். நம்பர் வந்து ஈகாமெட்டு நிறைய பேர் நம்ம நண்பர்கள் வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட நம்பர் கேட்டிருந்தோம். அப்புறம் யாராவது ஒரு புரோக்கர் நம்பர் தாங்க அப்படின்றது அவங்க வந்து ஒரு புரோக்கர் நம்பர் தந்திருந்தாங்க. அவர் வந்து திருப்பத்தூர். அவர் தான் அந்த வண்டி வந்து பார்க்க கூப்பிட்டுருந்தார். அப்போ நாங்கள் வந்து நான் இசைக்கு அப்புறம் முத்துக்குமார் 3 பேர் போயிருந்தோம். போயிட்டு இசைக்கு வந்து வண்டி ஈகாமெட் தான் ஓட்டிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ஈகாமெட்டை பற்றி ஃபுல்லாக தெரியும். ஸோ நாங்கள் வந்து வண்டி போய் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துருக்கும் போது நிறைய சில்லற வேலை நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த பாட்டிக்காரங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வண்டிக்கு ரேட்டு வைங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அவங்க கேட்டிருந்தாங்க. அப்புறம் நாங்களும் கேட்டிருந்தோம். லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 9,70,000 முடிச்சிருந்தோம். முடிச்சுட்டு 10,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருந்தோம். 10,000 கொடுத்து வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் கழித்து அப்புறம் வந்து வண்டி டெலிவரி எடுக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அப்போ வந்து 6,50,000 கொடுத்துருந்தோம். கையில் கொடுத்துட்டு வண்டி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது வந்து ஃபைனான்ஸ் போட்டிருந்தாங்க. ஃபைனான்ஸ் வந்து டிடி ஆட்டே எடுத்து கொடுங்க அப்படின்ட்டுருந்தாங்க. அது வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டு கொஞ்சம் கட்டியிருந்தோம். அது டிடி எடுத்து கொடுத்துருந்தோம். அது போக வண்டி வந்து புக்கு வந்து சரண்டர் தான் தந்தாங்க. சரண்டர் பண்ணி அவங்க கொடுத்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரண்டர் பண்ணி கொடுத்து அப்புறம் நம்ம மீதி பேலன்ஸை கொடுத்துட்டு அப்புறம் புக்கு வந்து சரண்டர் பண்ணி புக்கு கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து அந்த புக்கு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து இங்கே நம்ம ஆர்டி ஆஃபீஸில் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு நமக்கு 1 மாதம் பக்கம் ஆயிடுச்சு. நமக்கு வந்து என்பி பெர்மிட்டு அப்புறம் எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே மாற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 43,000 பக்கம் வந்துச்சு. அப்போ டோட்டலாக வண்டி ஒரு 9,70, இது ஒரு 43 ரூபா வந்துச்சு. இது போக சில்லற வேலை நிறைய வேலை பார்த்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து டேஷ்போர்டு அப்புறம் வந்து பெட் அடித்து போட்டிருந்தாங்க. அதுக்கு சீட் கவரு அப்புறம் டோரு லாக்கு அப்படின்னு சின்ன இது வந்து நிறைய பார்த்துருந்தோம். டீசல் டேங்க் மூடி அப்படின்னு நிறைய சின்ன வேலை பார்த்துருந்தோம். அப்புறம் வந்து ஜென்ரல் செக்கப்பு, ஆயில் செக்கப்பு, இன்ஜின் ஆயில், க்ரோன் ஆயில், கியர் பாக்ஸ் ஆயில் 3 ஆயிலுமே ஃபுல்லாக மாற்றிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 3 ஆயிலுமே மாற்றி விட்டோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் நீட்டாக ஓட்டிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் பேக் பண்ணியிருந்தோம். க்ரீஸ் பேக் பண்ணும்போது நமக்கு வந்து எதுவுமே க்ளீனாக இருந்து அதனால் ஃபுல்லாக க்ரீஸ் பேக் பண்ணிட்டோம். இது க்ரீஸ் வந்து பேக் பண்ணியிருந்தோம். க்ரீஸ் பேக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பேரிங் எதுவுமே போகாமல் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஸோ செலவு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லாஸ்ட் டைம் ஒரு லோட் போகும்போது டயர் வச்சிச்சு. அதுக்கு மட்டுமே ஒரு 40,000 ஆயிடுச்சு. சரி, அப்படி டயர் மாற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டயருமே ஒரிஜினல் ஆகிடுச்சு. ஸோ தைரியமாக ஒரு வருஷமாக நீட்டாக ஓட்டிக்கலாம். நம்மளுக்கு டைமிங் லோடு எங்கேனாலும் போய்க்கலாம். அப்புறம் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. நம்மளுக்கு வந்து 10 டன் பாசிங் மட்டும் ஓட்டினா போதும். ஓவர் வச்சு ஓட்டக்கூடாது. ஏன்னா இப்போ ஓவர் எல்லாமே ரொம்ப பிடிச்சிட்ருக்காங்க. அதனால் வந்து ஓவர் ஓட்ட ஆசைப்படக்கூடாது. ஸோ 10 டன் மட்டும் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தால் நல்லது, வண்டிக்குமே நல்லது. இப்போ டயருமே ஒரிஜினலாக ஆச்சுனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வளோ லாங்னாலும் போய்க்கலாம். நம்ம வந்து அதர் ஸ்டேட் வந்து ரொம்ப போனதில்லை. நம்ம வந்து போகணும். அதுக்கு வந்து நம்ம தெரிஞ்ச டிரைவரும் எல்லாமே ஓட்டிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். ஒரு லைன் 2 லைன் கூப்பிட்டுக்கலாம். அப்புறம் அவங்க கூட போயிட்டு அப்படியே லைன் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வண்டி ரேட்டு வந்து வண்டி ரேட்டு வந்து 9 லட்சம். அப்புறம் சில்லற வேலை டயரு எல்லாம் சேர்த்து போக வந்து 11,80 ஆயிடுச்சு. ஸோ வண்டி வந்து மொத்தம் 11. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே எலக்ட்ரிஷன் வேலை பார்த்துருக்கோம். எலக்ட்ரிஷன் வந்து நம்ம மணியன கடையில் தான் பார்த்துருந்தோம். எலக்ட்ரிஷன் வேலை ஃபுல்லாக லைட்டு அப்புறம் சின்ன வேலையெல்லாம் பார்த்துருந்தோம். அப்புறம் செட்டு வந்து புதுசு தான் வாங்கியிருந்தோம். குறைஞ்ச செட்டு தான் வாங்கியிருந்தோம். என்னென்னு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதத்தில் எஃப்சி வருது. அதனால் அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு செட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸ்பீக்கர் வந்து வண்டியிலே கிடந்துச்சு. அதனால் பிரச்சனை இல்லை. அந்த ஸ்பீக்கர் போட்டோம். அப்புறம் வந்து செட்டு மட்டும் ஒரு செட்டு வாங்கி மாட்டியிருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போ எல்லா வேலையுமே முடிச்சிச்சு. எல்லாமே முடிஞ்சிச்சு. வண்டி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ 9,70க்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் சில்லற வேலை எல்லாம் சேர்த்து புக்கு பேப்பரு அந்த டயரு சின்ன வேலை எல்லாமே சேர்த்து 11,80 ஆயிடுச்சு. இந்த 11,80மே நாங்கள் வந்து லோன் தான் வாங்கியிருக்கோம். பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கோம். ஸோ லோன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டா போதும். ஃபைனான்ஸ் போடல. இது வந்து பேங்க் மூலமாக லோன் வாங்கிட்டோம். ஸோ இப்போ லோன் வந்து சீக்கிரமாக கட்டி முடிக்கணும். அதனால் வந்து நம்ம வண்டி கொஞ்சம் சீக்கிரமாக ஓட்டிச்சு அப்படின்னா நல்லது. இப்போமே பார்த்திங்கன்னா 1 வாரம் ஆல்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லா பக்கமும் ஆல்ட் ஆகிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணணுன்னு தெரியல. அவ்வளோ லோடு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம ஓட்டி சீக்கிரமாக கட்டிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் முடியும். ஸோ நீங்கள் வண்டி செகண்ட்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா வண்டி போய் நல்லா வந்து பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக பார்த்துட்டு அப்போ அதுக்கு தக்கன வண்டி ரேட்டு வந்து வாங்க. அப்புறம் வண்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து புக்கு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
புக்கு ஃபைனான்ஸில் எந்த ஃபைனான்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து சரண்டர் பண்ணி வாங்கிடுங்க. சரண்டர் பண்ணி வாங்கிட்டு அப்புறம் வந்து புக்கு ஃபைனான்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அது என்ஹான்ஸ்மெண்ட்டு எவ்வளோ நாளில் முடிச்சு தருவாங்க அப்படின்ட்டு கேளுங்க. எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பேங்க் லோன்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே வந்து ஃபைனான்ஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ஹான்ஸ்மெண்ட்டு நம்ம ஃபைனான்ஸில் வந்து முடிச்சுட்டு அவங்க வந்து என்றைக்கு என்ஹான்ஸ்மெண்ட் வாங்கி தருவாங்க, என்ஓசி வாங்கி தருவாங்கன்னு கேளுங்க. ஏன்னா என்ஓசி வாங்கி தந்தாங்க அப்படின்னா தான் நம்ம வந்து புக்கு வந்து மாற்ற முடியும். அதனால் சரண்டர் பண்ணி முன்னாடி தந்துடுவாங்க. நம்ம வந்து என்ஓசி தான் முக்கியம். என்ஓசி வாங்கி தந்தால் தான் நம்ம வந்து நம்ம பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் தான் நம்ம பேரில் பெர்மிட் ஆகினா தான் நம்ம வந்து எல்லா பக்கமும் ஓட்ட முடியும். ஸோ சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த பக்கமும் ஓட்ட முடியாது. ஸோ வந்து என்ஓசி வந்து ரொம்ப முக்கியம். அதனால் என்ஓசி கிளியராக வாங்கிடுங்க. வாங்கிட்டு வந்து நல்ல ஒரு தெளிவாக மாற்றிடுங்க. அப்புறம் இன்னொன்று வந்து செகண்ட்ஸ் வண்டி வாங்கினீங்க அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக வேலை வந்து பார்த்துருங்க. சின்ன சின்ன வேலை வந்து நிறைய பார்த்துருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இடையில வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இடையில போயிட்டு ஏதாவது ஒரு வேலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த பக்கம் மெக்கானிக் பார்த்து வேலை வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் வண்டி வாங்கினீங்க அப்படின்னா எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து லைனுக்கு கிளம்ப பார்க்கலாம். ஸோ வண்டி வந்து நமக்கு வந்து எல்லாமே வேலை பார்த்தாச்சு. அப்புறம் புக்கு பேப்பர் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து லைன் ஓட்ட போகிறோம். நம்ம வந்து இந்த 11,80,000 எத்தனை வருஷத்தில் முடிக்கிறோங்கிறத நம்ம வீடியோவில் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ முடிக்கும் போது வீடியோவில் சொல்லிடுவேன். பார்க்கலாம் எவ்வளோ குயிக்காக முடிக்கிறோம் அப்படின்ட்டு. நம்ம வந்து சொந்தமாக தான் ஓட்ட போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை. சொந்த டிரைவர்னால் எங்கேயும் போயிட்டு வரலாம். அதனால் கொஞ்சம் மீதியும் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சம்பளமும் நிற்கும். அதனால் கொஞ்சம் மீதி ஆகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஏதாவது ஒரு டவுட்டு அப்படின்னா நம்ம கமெண்டில் கேளுங்க. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். அதனால் நம்மளும் லைனுக்கு வந்து அவ்வளோ ரொம்ப லாங்லாம் போனதில்லை. நம்ம வந்து லாஸ்ட்டாக வைசாக் வரைக்கும் தான் போயிருக்கோம். இது வந்து என்பி வண்டினால எல்லா பக்கமும் போகலாம். அதனால் நம்ம ஃப்ரெண்டு நிறைய பேர் லைன் தான் ஓட்டிகிட்ருக்காங்க. அதனால் அவங்ககிட்ட கேட்டுட்டு போய்க்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ அப்படியே லைன் ஓட்டி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக கடத்தை அடைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அடைச்சிருவோம். ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.